கோலாலம்பூரில் PIO இந்திய வம்சாவளி பெருவிழா 2024 கோபிந்த் சிங் தொடக்கி வைப்பு. அட்டகாசமாக தொடங்கிய கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் தீபாவளி பெருவிற்பனை. உங்களின் ஓரிட தீபாவளி ஷாப்பிங் மையம். மருந்தகத்துறை பட்டப்படிப்பிற்கு 50 விழுக்காடு கல்வி உபகார சம்பளம் வழங்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இன்றே விண்ணப்பீர். தலைநகர் ஜாலான் சுல்தான் சாலையில் மைவி காரால் வந்த பிரச்சினை. பொங்கி எழுந்து ஒளிபெருக்கியில் எச்சரிக்கை விடுத்த பேருந்து ஓட்டுநர். அதீத காதலாம். ஜப்பானில் ஒரு நாளைக்கு 100 முறை மனைவியின் கைபேசிக்கு அழைத்து பேசாமல் இருந்த கணவர் கைது. பினாங்கு தீவில் நேற்று நள்ளிரவு தொடங்கி பெய்த கனமழை மற்றும் புயல் காற்றில் 20 இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இன்று அதிகாலை 1 மணி முதல் காலை 7 மணி வரையில் அவசர புகார் பிரிவுக்கு அது குறித்து புகார்கள் கிடைக்கப்பெற்றதாக பினாங்கு மாநகர் மன்றம் MBPP கூறியது. துன் டாக்டர் லிம் சாங் யூ நெடுஞ்சாலையின் என்பாக் அடுக்குமாடி சாலை சந்திப்பு, ஜலான் சுல்தான் அஸ்லான் ஷாவில் உள்ள பெட்ரான் எண்ணெய் நிலையம் முன்புறம், ரெலாவ் பத்து மவோங் பசியாரன் புக்கெட் ஜம்போல், சோலோக் புக்கெட் ஜம்போல், ஜலான் சுங்காய் டுவா உள்ளிட்டவை பாதிக்கப்பட்ட இடங்களாகும். ஜலான் துன் டாக்டர் அவாங் பயங் லெபாஸ், பயன் பரு, சங்காட் மிண்டன், காலேஜ் வொகேஷனல் பத்து லன்சாங், ஜலான் புக்கெட் பாலெக் புலாவ், ஜலான் புக்கெட் கம்பேர் ஆகியவை மரம் விழுந்த ஏனைய பகுதிகளாகும். MBPP பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு விழுந்த மரங்களை அகற்றி போக்குவரத்தை சீராக்கினர். பயன் லெபாஸிலும் ஆங்காங்கே மரங்களும் மரக்கிளைகளும் வாகனங்கள் மேல் விழுந்து சிறு சிறு சேதாரங்கள் ஏற்பட்டன. ஆனால் எவரும் காயமடையவில்லை என பயன் லெபாஸ் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ அஸ்ருல் மஹாதீர் அசீஸ் தெரிவித்தார். கோலாலம்பூர் 2024 PIO புலம்பெயர்ந்த இந்திய வம்சாவளி பெருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. உலகளவில் இந்திய வம்சாவளி மக்களை ஒருங்கிணைக்கும் நோக்கில் 15வது ஆண்டாக அவ்விழா நடைபெறுகிறது. செப்டம்பர் 14 முதல் 16 வரை கோலாலம்பூர் விவேகானந்தா தமிழ் பள்ளி மற்றும் அதன் ஆசிரமத்தில் நடைபெறும் இப்பெருவிழாவை இலக்கவியல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். உலகம் முழுவதும் உள்ள இந்திய வம்சாவளியினரின் கலை கலாச்சார பரிமாற்றத்துக்கும் வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்துவதற்கும் இப்பெருவிழா துணை புரியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். Gopio invited me here today, so they've asked me for help from my ministry, asked my ministry to help. Definitely we will give them the support that they need. I think even Ministry of Tourism and Culture is supporting the event. So it's something that I'm happy to do, no problem. Okay. On the trip that I had with the Prime Minister recently, so of course the minister is here, so we've just spoken about how it is we can take things further. I think it's important that we follow up on what we discussed in India. That it was a very, very successful meeting that we had there. Many MOUs were signed, and of course the Minister from India is here in the last 2 days. He has also taken steps to begin on the initiatives that we spoke about in India. So yeah, that is what I said on stage. There's a lot more to do moving ahead. விழாவின் அடிப்படை நோக்கமே கலை, கலாச்சாரம், சரித்திரம் மற்றும் நம் முன்னோர்கள் எதிர்நோக்கிய சவால்கள், அவர்களின் பங்களிப்பு ஆகியவற்றை நினைவு கூர்ந்து கௌரவிப்பதாகும். இம்முறை கலை, கலாச்சார, வர்த்தக கண்காட்சிகளுடன் 6 சிறப்பு மாநாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதோடு புற்றுநோய் பரிசோதனை, இலவச சட்ட ஆலோசனை, சிறுவர்களுக்கான விளையாட்டுகள் என மொத்தம் 23 அங்கங்களும் வருகையாளர்களுக்காக காத்திருக்கின்றன. தமிழர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், சீக்கியர்கள், மராட்டியர்கள் தொடங்கி மலாக்கா செட்டி சமூகத்தினர் வரை பங்கேற்க உள்ள இப்பெருவிழாவில் மலேசிய இந்திய வம்சாவளியினரும் திரளாக வந்து பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. STPM, மெட்ரிகுலேஷன், ஃபவுண்டேஷன், ப்ரீயூ போன்ற கல்வியை முடித்து அரசாங்க பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்காத இந்திய மாணவர்களுக்காக எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் 50 விழுக்காடு கல்வி உபகார சம்பளத்துடன் மருந்தக துறையில், அதாவது பார்மசி பட்டப்படிப்பை வழங்குகிறது.
உலக தரத்திலான வசதிகளுடன் எய்ம்ஸ் வழங்கும் மருந்தக பட்டப்படிப்பு அனைத்துலக அங்கீகாரம் பெற்றதாகும். மருத்துவ துறையை போன்றே மருந்தக துறையும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஒரு வீட்டுக்கு ஒரு மருத்துவர் என்பது போல ஒரு வீட்டுக்கு ஒரு மருந்தகர் இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். எனவே மருந்தக துறையில் இருக்கும் வேலை வாய்ப்புகளையும் நல்ல எதிர்காலத்தையும் மாணவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். தற்போது அக்டோபர் மாதத்திற்கான மாணவர் சேர்ப்பு நடைபெறுகிறது. 50 விழுக்காடு சலுகைக்கு குறிப்பிட்ட இடங்களே ஒதுக்கப்பட்டுள்ளதால் இப்போதே பதிந்து கொள்ளுமாறு மாணவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கலர்ஸ் ஆஃப் இந்தியா குடும்பத்தின் உலக தரத்திலான தீபாவளி பெருவிழா மற்றும் மாபெரும் விற்பனை கண்காட்சி பத்தாலிங் ஜயா டிராபிகானா கார்டன்ஸ் மால் மாநாட்டு மையத்தில் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. செப்டம்பர் 11 தொடங்கி 16 வரை நடைபெறும் அவ்விழாவினை பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரனும் கில்லான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவும் இணைந்து அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தனர். கலகலப்பான விளையாட்டுகள், நடன நிகழ்ச்சிகள், சிலிர்ப்பூட்டும் நிகழ்ச்சிகள் என தொடக்க விழா களை கட்டியது. தீபாவளி நெருங்கி வரும் நிலையில் ஒரே இடத்தில் தீபாவளி ஷாப்பிங் செய்யும் வாய்ப்பை உங்களுக்கு இது தருகிறது. தீபாவளிக்கான பாரம்பரிய புத்தாடைகள் தொடங்கி மாடர்ன் உடுப்புகள், நகைகள், சாமி பொருட்கள், சுகாதார பராமரிப்பு பொருட்கள், மசாலை தூள் என அனைத்து வகை விழாக்கால அம்சங்களும் இங்கே கிடைக்கும். சுற்றுலா செல்ல விரும்புவோருக்கு அட்டகாசமான பயண பேக்கேஜுகளும் காத்திருக்கின்றன. அதோடு உங்களுக்காக ஒரு சமையல் விருந்தும் காத்திருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளுடன் பாரம்பரிய இந்திய உணவுகள் முதல் வாயில் நீர் ஊற வைக்கும் இனிப்பு வகைகள் வரை இந்த திருவிழா வேறு எங்கும் இல்லாத சுவை அனுபவத்தை உங்களுக்கு அளிக்கிறது. மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் கலர்ஸ் ஆஃப் இந்தியா போட்டியின் அரையிறுதி சுற்றுகள், பாடல் திறன் போட்டி 4.0 உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் உண்டு. அனைத்துலக அளவில் புகழ்பெற்ற 20க்கும் மேற்பட்ட கலைஞர்களுடன் உள்ளூரைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட திறமைசாலிகளும் உங்களின் வார கடைசியை மகிழ்விக்க உள்ளனர். மாபெரும் சலுகை விலை வாய்ப்பை தவறவிட வேண்டாம் என கலர்ஸ் ஆஃப் இந்தியா பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு மாபெரும் உள்ளரங்கு தீபாவளி பெருவிற்பனை என்ற மலேசிய சாதனை புத்தகத்தின் அங்கீகாரம் கிடைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சாலைகளில் எங்கு வாகனங்களை நிறுத்தலாம், எங்கெல்லாம் நிறுத்தக்கூடாது என்பது நம்மில் பலருக்கு பிரச்சனையாகத்தான் உள்ளது. தேவையில்லாத இடத்தில் வாகனங்களை நிறுத்தி வம்பை விலைக்கு வாங்கிக் கொள்வது இன்னமும் நடக்கவே செய்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் டிக்டாக்கில் வைரல் ஆகியுள்ளது. தலைநகர் ஜலான் சுல்தானில் மஞ்சள் கோட்டில் நிறுத்தப்பட்ட மைவி காரால் பின்னால் வந்த 2 அடுக்கு சுற்றுலா பேருந்துக்கு சிரமம் ஏற்பட்டது. சினமடைந்த பேருந்து ஓட்டுநர் ஒலிபெருக்கியை எடுத்து மைவி காரோட்டிக்கு எச்சரிக்கை விடுப்பது வீடியோவில் தெரிகிறது. காரை நிறுத்திச் சென்றவரை காணாததால் பேருந்து ஓட்டுநர் சினத்தில் பேருந்தை மைவிக்கு மிக நெருக்கத்தில் ஓட்டிச் சென்றார். அதில் மைவி கார் உரசப்பட்டதா என தெரியவில்லை. அச்சம்பவத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து நிலைக்குத்தியது. வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் மைவிக்கு இதெல்லாம் தேவைதானா என கேள்வி கேட்டனர். இன்னும் சிலரோ பேருந்து போவதற்கு தான் போதுமான வழி இருக்கிறதே, பிறகு ஏன் பேருந்து ஓட்டுநர் ஆவேசப்படுகிறார் என வாதிடுகின்றனர். Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistics. The main nature of the ATS Logistics is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very smooth and clear. Because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the brief I financing. Whenever you are trying to get a financing, you don't go to any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Raman giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
ஜப்பானில் ஒவ்வொரு நாளும் 100 தடவையாவது கைபேசிக்கு அழைத்து நூதன முறையில் சொந்த மனைவியையே உளவு பார்த்த கணவர் கைதாகியுள்ளார். ஜூலை மாதம் மத்தியிலிருந்து அப்பெண்ணின் கைபேசிக்கு முன்பின் தெரியாத எண்களிலிருந்து அழைப்புகள் வந்துள்ளன. எடுத்து பேசினால் மறுபக்கம் சத்தம் வருவதில்லை. விரக்தியில் அவரும் வைத்து விடுவார். அனாமதேய எண்கள் என்பதால் அதை அவரால் பிளாக் செய்யவும் முடியவில்லை. இப்படியே ஒரு வாரத்திற்கு போன நிலையில் யார் அப்படி தன்னை தொந்தரவு செய்வதென்பதை கண்டறிய அப்பெண் முடிவு செய்துள்ளார். அந்த அழைப்புகள் தான் தனியாக இருக்கும் போது மட்டுமே வருகின்றன. இரவில் கணவரின் கைபேசியில் கேம் விளையாடும் போது வருவதில்லை. இதனால் கணவர் மீது சந்தேகம் வந்து அப்பெண் போலீசில் புகார் செய்தார். போலீஸ் விசாரணையில் அது கணவரின் செயல்தான் என ஊர்ஜிதமாகி 38 வயது அவ்வாடவர் ஸ்டாக்கிங் செய்த குற்றத்திற்காக கைதானார். மனைவி மேல் தான் கொண்டுள்ள அதீத காதல் காரணமாகவே கைபேசிக்கு அழைத்து மௌனம் காத்து வந்ததாக அந்நபர் விசாரணையில் கூறியுள்ளார். ஸ்டாக்கிங் செய்வது ஜப்பானில் சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை கொண்டு வரும் குற்றமாகும். 10 festivals, 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், கலர்ஸ் ஆஃப் இந்தியா, விஜய் டிவி பிரம்மாண்டத்தின் உச்சம், வேர்ல்ட் கிளாஸ் தீபாவளி ஃபெஸ்டிவல் அண்ட் ட்ரெயின் எக்ஸ்போ, ட்ராபிகானா கார்டன்ஸ் மால், கன்வென்ஷன் சென்டர், கோத்தராமன் சர, PGL 11 இருந்து 16 செப்டம்பர் வரை.